So already உங்களுக்கு transpose of matrix னா என்ன அப்படினு சொல்லிட்டு types of matrix நான் explain பண்ணிருக்கேன். Transpose of a matrixன்றது it is nothing but interchanging row into column or column into row. So இத நம்ம இப்ப எப்படி problemல apply பண்ணி solve பண்றதுன்னு பார்க்கலாம். Just look at your fourth question. If a is equal to 5 4 3 1 minus 7 9 3 8 2 then find the transpose of a. Then find the transpose of a. நீங்க a ய ட்ரான்ஸ்போஸ் பண்ணி எழுதணும். So already I told you that just interchange your row into column or column into a. So a transpose அப்படிங்கறத நம்ம இங்க a யோட பவர்ல t அப்படிங்கறது மூலமா நம்ம அதை டினோட் பண்ணலாம். So a power t is equal to so நான் இப்போ first நான் உங்களுக்கு உங்களோட columns எல்லாத்தையும் row ஆ எழுத போறேன். I'm just going to interchange column into row. First columnல 5 1 3 இருக்கா? அத நீங்க அப்படியே row ல எழுதுங்க. 5 1 3 second columnல 4 minus 7 8 in the second column அப்படி row ஆ எழுதுங்க. 4 minus 7 8 and third column 3 9 2 அது நீங்க அப்படியே row ஆ எழுதுங்க. 3 9 2 so இதுதான் உங்களோட transpose of a matrix. So அப்படி column ஆ row ஆவோ இல்ல row ஆ column ஆவோ interchange பண்றது தான் transpose. Okay, and look at your fifth question. If a is equal to root 7 minus 3 minus root 5 to root 3 minus 5 கொடுத்திருக்காங்க. And then find the transpose of minus a னு கேட்டிருக்காங்க. அப்ப minus a தான் நம்ம transpose பண்ண போறோம், not the matrix, given matrix a. So first நம்ம அப்ப என்ன find out பண்ணனும்னா minus a நீங்க first find out பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா அது transpose பண்ணிக்கலாம். So minus a-ன்றது நம்ம எப்படி find out பண்ணலாம்? Already negative of a matrix-ல நான் உங்களுக்கு explain பண்ணிருக்கேன். So minus a அப்படினா it is nothing just multiply this minus symbol with each entry. அவ்வளவுதான். ஒவ்வொரு என்ட்ரியோட additive inverse-னு சொல்லலாம் இல்லையா? So additive inverse-ன்றது அதுளோட opposite sign. இப்போ for example இங்க root 7 இருக்குனா இதோட additive inverse minus root 7. Minus 3 ஓட additive inverse plus 3. So இது one way of writing minus a. But simple ah remember பண்ணனும் அப்படினா simply you just multiply the minus symbol with each entry of the given matrix. ஒன்னுனத்தையும் minus ஆல multiply பண்ணீங்கனா you can able to get the answer easily. So now first I am having here root 7 அதாவது positive number. அப்போ அத நீங்க first minus ல multiply பண்ணிக்கோங்க. Here minus 3 minus into minus plus 3 then minus root 5 plus root 5 and plus 2 it is minus 2 and plus root 3 it is minus root 3 minus 5 it is 5. So minus all multiply பண்ணீங்கனா அது எல்லாமே signs எல்லாமே revert ஆயிடும். Positive வந்து negative ஆயிடும், negative வந்து positive ஆயிடும். So minus a find out பண்ண பிறகு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? Transpose of a find out பண்ணலாம். So transpose அப்படிங்கிறது just interchanging your column into row. So transpose பண்றோம் அப்படினா we have to denote minus a power t. ஏனா இது நீங்க டினோட் பண்ணாதான் இதோட இது ட்ரான்ஸ்போஸ்ன்றது தெரியும். இந்த சிம்பல் கொடுக்கலனா இது ட்ரான்ஸ்போஸ் அப்படிங்கறது நம்ம சொல்ல முடியாது இல்லையா? சோ அதனால கண்டிப்பா நீங்க tன்றத இந்த சிம்பல்ல இங்க எழுதிடுங்க. தென் யூ ரைட். நான் இங்க ஃபர்ஸ்ட் என்னோட காலம்ல என்னென்ன வேல்யூஸ் இருக்கு அது ரோவா எழுத போறேன். ஐ ஹேவ் minus root 7 root 5 and minus root 3. சோ நீங்க அது அப்படியே ரோ ஃபர்ஸ்ட் ரோல எழுதி minus root 7 root 5 minus root 3 and என்னோட செகண்ட் காலம்ல எனக்கு இருக்கிற வேல்யூஸ்னு பாத்தீங்கன்னா 3 minus 2 and 5 இது அப்படியே நீங்க செகண்ட் ரோல எழுதிங்க. செகண்ட் காலம்ல இருக்கிற வேல்யூஸ். So this is what your transpose of a negative matrix, transpose of minus a. And this is your sixth problem. இங்க a னு ஒரு matrix கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க வெரிஃபை பண்ண வேண்டியது a transpose the whole transpose is equal to a. So verify a transpose the whole transpose is equal to a அப்படினா என்னன்னு பாத்தீங்கன்னா LHS ஓ RHS ஓ உங்களுக்கு same answer வருதா இல்லையான்னு நீங்க வெரிஃபை பண்ணணும். நான் first RHS choose பண்றேன். RHS பொறுத்த வரைக்கும் it's very simple. ஏன்னா a தான் கொடுத்திருக்காங்க. நீங்க உங்களுக்கு கொடுத்திருக்கிற matrix-அ நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் இல்லையா? So அதுல நம்ம என்ன எந்த ஒரு இதுமே பண்ண போறது கிடையாது. Just you write the given matrix as it is. அடுத்து நம்ம LHS சால்வ் பண்ணனும். LHS என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா a transpose the whole transpose. a transpose the whole transpose. இங்க நமக்கு டபுள் transpose இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் இன்சைடு தி பிராக்கெட் என்ன இருக்கோ அது சால்வ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா நம்ம வெளியில இருக்க transpose பண்ணலாம்.
So, na first ulle irukiradhu operate panna poren A transpose. A transpose already namakku theriyum interchanging column into row or row into column. So, inge na first enna change panna poren appadina enoda column wise irukiradhu na row wise ah eduthu poren. So, first enoda first column la 5 minus root 7 8 irukku. Adha neenga first row la ezhudhikonga. 5 minus root 17 8. And then your second column you have 2.7 0.7 and 3. And the second row va change panikonga 2 0.73. And your third column 2 5 by 2 1 irukka illiya. So adha neenga third row va maathi ezhudhikalam 2 5 by 2 1. So this is what interchanging column into row. So now first oru thadava na transpose pannitten, but in my LHS I have two transpose. Now adutha second transpose na idu pannanum. So neenga panni vechirukka A transpose da adutha transpose panna poringa. Appo A transpose the whole transpose is equal to inge ungaloda columns enna again idu transpose pandrappo again the column neenga enna maathi ezhudunu row va ezhudunga. So inge enakku enna irukka first column la have 5 2 2. So adha na first row la ezhudikiren 5 2 2. And then my second column I have minus root 17 0.7 5 by 2, and third column 831. That's third row. Okay, ma. So this is what your final answer for LHS side A transpose, the whole transpose. Ipo na enna verify panano enoda LHS side o RHS side o equal a iruka rendathoda answer o equal a iruka. So inge na equation 1 podukuren, this one I can just name it as 1. In the matrix inge idu neenga second name pannikonga. In the rendu matrix ayum neenga ipo compare panninga na ungala rendu matrix same a irukum 5 2 2 and here also 5 2 2 minus root 17 not 7 not 0.7 5 by 2 and here also the same 831 and here also the same. So idu rendu thoda answer um enakku same a vandirukku. Therefore from 1 and 2 neenga ungaloda answer vandu finally conclude pannikalam. From 1 and 2 LHS is equal to RHS kandipa idu neenga finally conclude la conclude pannumbodhu ezhudalam. Hence verify that what is that A transpose the whole transpose is equal to A. Okay, and this is a seventh problem. Find the value of x, y and z from the following equation. So inge pathinga rendu matrix irukku naduvula enna symbol irukku idhu dhaan inga mukkiyam. Neenga mukkiyama note panna vendiya vishayam equality symbol. So equality symbol appindrappo indha problem eppadi solve pannalam further appadina and equal to symbol paatha udane ungalku enna nyabathukku varanumna equality of matrices. Na ekkane types of matrix la ungalku na sollirken equal matrices pathi. எப்போ ரெண்டு மேட்ரிக்ஸ் வந்து ஈக்குவலா இருக்கும் நம்ம ரெண்டு முக்கியமான கண்டிஷன்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இது ரெண்டுத்தோட ஆர்டர் வந்து சேமா இருக்கணும். அப்போனா மட்டும்தான் ஈக்குவாலிட்டி இங்க வந்து அப்ளிகபிளா இருக்கும். அண்ட் செகண்ட் ஒன் த கரஸ்பாண்டிங் பொசிஷன்ஸ் ஆர் ஈக்குவல். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இங்க ஈக்குவல் டு சிம்பல் கொடுத்துருக்காங்கனாலே ஆப்வியஸா இதோட ஆர்டர் வந்து என்னவா தான் இருக்கும் சேமாவே இருக்கும். நீங்க இந்த ப்ராப்ளம்ல பாத்தீங்கனாவே தெரியும் திஸ் இஸ் வாட் 2 cross 2 இல்லையா. ரெண்டு ரோ இருக்கு அண்ட் ரெண்டு காலம் இருக்கு. சோ 2 cross 2 இங்கேயும் அதேதான் ரெண்டு ரோ அண்ட் ரெண்டு காலம் இருக்கு. சோ ரெண்டுத்தோட ஆர்டர் மே சேம் தான். அப்ப எனக்கு இந்த ஈக்குவாலிட்டி ஆஃப் மேட்ரிசஸ் ஓடது நான் அப்ளை பண்ணலாம். அப்ப ஈக்குவாலிட்டி ஆஃப் மேட்ரிசஸ்ல செகண்ட் கண்டிஷன் தட் இஸ் வாட் வெரி இம்பார்ட்டன்ட் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு கண்டிஷன் அதோட கரஸ்பாண்டிங் என்ட்ரிஸ் ஆர் ஈக்குவல். சோ எனக்கு இங்க ஆர்டர் ஈக்குவலா இருக்கனால ஐ கேன் ஈக்குவேட் த கரஸ்பாண்டிங் என்ட்ரிஸ். ஓகே, சோ த கரஸ்பாண்டிங் என்ட்ரிஸ் ஆர் ஈக்குவல். கரஸ்பாண்டிங் என்ட்ரிஸ் ஆர் ஈக்குவல் இன் ஈக்குவல் மேட்ரிசஸ். சோ இப்போ நான் இங்க என்ன பண்ணிக்கலாம் அப்ப கரஸ்பாண்டிங் என்ட்ரிஸ் வந்து நம்ம டைரக்டா ஈக்குவல் பண்ணிக்கலாம். வீ கேன் ரிமூவ் தி மேட்ரிக்ஸ். நம்ம மேட்ரிக்ஸ் விட்டு அந்த எலிமெண்ட்டை ஈக்குவல் பண்றது மூலமா மட்டும்தான் உங்களால x y and z ன்ற அந்த அன்நோன் குவாலிட்டிஸ் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இந்த மேட்ரிக்ஸ் குள்ளே வச்சிட்டு நம்ம ஆபரேட் பண்ணக்கூடிய ஒரு சம் கிடையாது. சோ ஈக்குவல் மேட்ரிக்ஸோட கான்செப்டே அதுதான். நம்ம அந்த எலிமெண்ட்டை வந்து மேட்ரிக்ஸ் வெளியில எடுக்க போறோம் ஜஸ்ட் பை ஈக்குவேட்டிங் வித் தி கரஸ்பாண்டிங் என்ட்ரிஸ். அப்போ எனக்கு இங்க என்னென்ன எலிமெண்ட் வேணும் x என்னன்னு தெரியணும் y என்னன்னு தெரியணும் z என்னன்னு தெரியணும். அப்ப இந்த மூணுத்தோட கரஸ்பாண்டிங் என்ட்ரிய மட்டும் கரஸ்பாண்டிங் அப்படினா இங்க என்ன பொசிஷன்ல இருக்கோ அதே பொசிஷன்ல இருக்கிற இந்த சைடு இருக்கிற மேட்ரிக்ஸோட எலிமெண்டோட ஈக்குவல் பண்ணணும். அப்ப இங்க yன்றது எனக்கு எங்க இருக்கு இந்த மேட்ரிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் பொசிஷன் அதாவது A11ல இருக்கா அதே A11ல இங்க என்ன இருக்கு 12 இருக்கு. அப்ப இது ரெண்டையும் நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கலாம். சோ y = 12.
ஓகே வா நான் அடுத்து x எடுக்கறேன் இப்போ x என்னோட ஃபர்ஸ்ட் மேட்ரிக்ஸ்ல செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம் a 2 1 ன்ற பொசிஷன்ல இருக்கு இங்க a 2 1 ன்ற பொசிஷன்ல என்ன எலிமெண்ட் இருக்கு 3 இருக்கு சோ நீங்க x அந்த மாதிரி நீங்க ஈக்குவேட் பண்ணிக்கலாம் அடுத்து z zன்றது ஃபர்ஸ்ட் ரோல செகண்ட் பொசிஷன் 1 2 a 1 2 ல இருக்கு அதே பொசிஷனோட இந்த பக்கம் இருக்கிற மேட்ரிக்ஸோட எலிமெண்டோட ஈக்குவேட் பண்ணீங்கனா z is equal to 3 சோ நாம வெறுமனே ஈக்குவேட் பண்றது மூலமா நம்மளோட ஆன்சர்ஸ் டைரக்டா எடுத்துறலாம் बिकॉज இட்ஸ் ஜஸ்ட் a சிம்பிள் ப்ராப்ளம் இதுக்கு அடுத்து இருக்கிற ப்ராப்ளம்ஸ்ல கொஞ்சம் உங்களுக்கு சால்விங் process இருக்கு நம்ம அது அடுத்த ப்ராப்ளம்ஸ்ல பார்க்கலாம் சோ இங்க நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் ரெண்டோட ஆர்டர் ஈக்குவலா இருக்கான்னு பாருங்க கண்டிப்பா இது ஈக்குவலா ஈக்குவல் மேட்ரிக்ஸ்ன்றனால ஈக்குவலா தான் இருக்கும் ஈக்குவலா இருந்துச்சுனா கரஸ்பாண்டிங் என்ட்ரீஸ் ஆர் ஈக்குவல்ன்ற கான்செப்ட் பிரகாரம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அதோட கரஸ்பாண்டிங் என்ட்ரீஸ் வந்து டைரக்டா ஈக்குவேட் பண்ணி நம்ம ஆன்சர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் And this is your next problem in the equality of matrices. X plus y plus z and x plus z y plus z. இது இந்த சைடு இருக்கிற மேட்ரிக்ஸ். Or LHS சைடுல 957 ரெண்டு மேட்ரிக்ஸ் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த சைடு நான் ஏற்கனவே சொன்ன equality of matrices ஓட ஆர்டர் வந்து சேமா தான் இருக்கும். இதுல வந்து எத்தனை ரோ இருக்குன்னு பாருங்க. 1 2 3. பட் ஒரே ஒரு காலம் தான் இருக்கும். அதுதான் இங்கேயும் 1 2 3 and ஒரே ஒரு காலம் தான் சோ அப்ப ரெண்டோட ஆர்டர்மே வந்து என்னதான் 3 cross 1 சோ ரெண்டோட ஆர்டர் சேமா இருக்க பட்சத்துல அதோட கரஸ்பாண்டிங் என்ட்ரீஸ் வந்து நீங்க இத என்ன பண்ணிக்கலாம் ஈக்குவேட் பண்ணி நம்ம ஃபர்தரா சால்வ் பண்ணிக்கலாம் ஓகேவா சோ போத் தி மேட்ரிக்ஸ் ஆர்டர்ஸ் ஆர் சேம் சோ தி கரஸ்பாண்டிங் என்ட்ரீஸ் ஆர் ஈக்குவல் கரஸ்பாண்டிங் என்ட்ரீஸ் ஆர் ஈக்குவல் சோ இந்த கான்செப்ட் மூலமா நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் பொசிஷனையும் ஃபர்ஸ்ட் பொசிஷனை ஈக்குவேட் பண்றேன் இங்க a11 ஓட பொசிஷன் இங்க a11 ஓட பொசிஷன் x y z 9 அடுத்து இங்க a1 21 ஓட பொசிஷன் இங்க 21 இது ரெண்டையும் நீங்க ஈக்குவேட் பண்ணுங்க and then equating this x z is equal to 5 and y z is equal to 7 சோ இங்க உங்களுக்கு ஒரு மூணு எக்ஸ்பிரஷன் கிடைச்சிருக்கு இல்லையா இப்போ இந்த மூணு எக்ஸ்பிரஷனை நம்ம சால்வ் பண்ணி தான் x y z கண்டுபிடிக்க போறோம் இத நீங்க அழகா சப்ஸ்டிடியூஷன் மெத்தடோ இல்ல எலிமினேஷன் மெத்தட் மூலமோ நம்ம இத சால்வ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் ஈஸியா இருந்தா நீங்க சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் அப்ளை பண்ணுங்க எலிமினேஷன் மெத்தட் அப்ளை ஈஸியா இருந்துச்சுனா எலிமினேஷன் மெத்தட் அப்ளை பண்ணுங்க நான் இப்போ உங்களுக்கு இங்க சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் சொல்ல போறேன் சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் அப்படினா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஈக்குவேஷனை கொண்டு போய் இன்னொரு ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட்யூட் பண்றது மூலமா நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை நான் அப்படியே ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன் x + y + z = 9 என்னோட தேர்ட் ஈக்குவேஷன் உங்களுக்கு இங்க என்ன இருக்கு தேர்ட் ஈக்குவேஷன் வந்து y + z = 7 ன்னு இருக்கா சோ என்னோட தேர்ட் ஈக்குவேஷனை சப்ஸ்டிட்யூட் தேர்ட் ஈக்குவேஷன் இன் ஃபர்ஸ்ட் ஒன் சோ x + இந்த y plus z ல இருக்கிற இடத்துல அதோட வேல்யூவை நீங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க அப்ப y plus z க்கு பதிலா இங்க என்ன வரும் 7 ன்னு வரும் then you transpose 7 this side plus 7 அந்த பக்கம் போறப்ப minus 7 ன்னு வரும் so 9 minus 7 your answer is 2 so next substitute your x value substitute x is equal to 2n சோ இங்க நீங்க உங்களோட x ஓட வேல்யூவை செகண்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க ஏன்னா இங்க தான் ரெண்டு அன்நோன் குவாண்டிட்டி இருக்கு நம்ம x சப்ஸ்டிட்யூட் பண்றது மூலமா z ஈஸியா கண்டுபிடிச்சிரலாம் x is equal to 2 in second equation சோ என்னோட செகண்ட் ஈக்குவேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா x + z is equal to 5 சோ ஃபர்ஸ்ட் நான் இங்க x க்கு பதிலா 2 ன்ற வேல்யூவை சப்ஸ்டிட்யூட் பண்றேன் 2 + z is equal to 5 then you transpose 2 next side z is equal to 5 minus 2 which is equal to 3 so உங்களோட z ஓட ஆன்சர் வந்து இப்போ நமக்கு 3 னு கிடைச்சிருக்கு இல்லையா so இப்போ நமக்கு என்னென்ன வேல்யூ வந்திருக்கு x ஓட வேல்யூ தெரியும் z ஓட வேல்யூ தெரியும் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது y ஓட வேல்யூ தான் so இத நீங்க எங்க வேணாலும் சப்ஸ்டிட்யூட் பண்ணிக்கலாம் third equationலயே சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம் இல்லனா first equationலயே சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம் இப்போ நீங்க third equationல சப்ஸ்டிட்யூட் பண்றதா இருந்தா நீங்க y ஓட வேல்யூ z ஓட வேல்யூவை சப்ஸ்டிட்யூட் பண்றது மூலமா நம்ம ஈஸியா y ஓட வேல்யூவை கண்டுபிடிச்சிரலாம் so next நீங்க என்ன பண்ணனும் சப்ஸ்டிட்யூட் your z value in equation number 3 உங்களோட third equation எடுத்துக்கோங்க y plus z is equal to 7 இங்க உங்க z க்கு பதிலா உங்களோட value 3 ன்றத சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க then you transpose 3 next side 3 plus 3 அந்த சைடு போறப்போ minus 3 ஆகும் so y is equal to 7 minus 3 the answer is 4 so therefore நமக்கு என்னென்ன answer கிடைச்சிருக்கு x ஓட value வந்து 2 ன்னு கிடைச்சிருக்கு
and y oda value vandu 4 and z oda value vandu 3. So it's very simple. Indha maadhiri or expression ungalku matrix kulla kuduthirukanga appadina neenga equality equal symbol irundhale corresponding and the entries modala equate pannite adukaprema inga elimination method apply panna easy ah irukuma illa substitution method easy ah irukuma nradhu neenga decide pannikonga adu moolama nama adu substitute adu apply panni nama easy ah 1 by 1 nama vandu answers ah find out panna mudiyum. So this problem we have both side we have equality of matrices idoda neenga order first pathingena ரெண்டு ரோ அண்ட் ரெண்டு காலம் இருக்கு 2 cross 2 அண்ட் ஹியர் ஆல்சோ 2 ரோ அண்ட் 2 ரோ 2 காலம்ஸ் சோ ரெண்டுதோட ஆர்டரும் ஆப்வியஸா சேமா தான் இருக்கும் நெக்ஸ்ட் வந்து we can equate the corresponding element இல்லையா சோ அது ஒரு விஷயம் நீங்க எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க அப்ப இங்க எனக்கு எங்கெங்கெல்லாம் எக்ஸ்பிரஷன் இருக்குன்னு பாருங்க இந்த மூணு இடத்துல எனக்கு எக்ஸ்பிரஷன் இருக்கு அந்த மூணை மட்டும் நீங்க ஈக்குவேட் பண்ணா போதும் அந்த 2-வை பத்தி நீங்க பதில் பண்ண தேவை இல்ல சோ ஃபர்ஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல a11 ஐயும் இங்க இருக்க a11 ஐயும் ஈக்குவேட் பண்ணுங்க தட் இஸ் x + y = 6 அடுத்து இது 5 + z அதாவது இரண்டாவது ரோல இருக்க மோதோ காலம் அந்த எலிமெண்டையும் இங்க a21 ஐயும் ஈக்குவேட் பண்ணீங்கனா 5 + z = 5 and third one xy செகண்ட் ரோல இருக்க செகண்ட் எலிமெண்ட் a22 ஐயும் இங்க இருக்க a22 ஐ ஈக்குவேட் பண்ணீங்கனா xy = 8 சோ மொத்தம் நமக்கு மூணு எக்ஸ்பிரஷன் கிடைச்சிருக்கு இந்த மூணையும் சால்வ் பண்ணி தான் நீங்க xy z ஃபைண்ட் அவுட் பண்ண போறீங்க நான் ஃபர்ஸ்ட் ஐயும் थर्ड ஐயும் அப்படியே வச்சுக்கிறேன் ஏனா செகண்ட்ல இருந்து நம்ம z வந்து ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிரலாம் because நீங்க இந்த 5 இந்த பக்கம் ட்ரான்ஸ்போஸ் பண்ணீங்க அப்படினா பாசிட்டிவ் 5 இந்த பக்கம் போறப்ப நெகட்டிவ் 5 ஆயிடும் சோ தி ஆன்சர் இஸ் 0 சோ இதுல இருந்து நமக்கு z ோட வேல்யூ 0ன்றது நம்ம ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம் சரியா அடுத்து நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை थर्ड ஈக்குவேஷனை பாருங்க இந்த ரெண்டு ஈக்குவேஷன்லயே zன்ற ஒரு வேரியபிளே நமக்கு இல்ல இப்போ zன்ற ஒரு வேரியபிள் இருந்துச்சுனா நம்ம இந்த z = 0-வை அங்க சப்ஸ்டிட்யூட் பண்றது மூலமா நம்ம ஃபர்தர் அதை சால்வ் பண்ணலாம் பட் அங்க z இல்லாதனால உங்களுக்கு இருக்கிற இந்த 1 and 3 இந்த ரெண்டையும் தான் நம்ம என்ன பண்ணனும்னா ரிலேட் பண்ணி நம்ம சால்வ் பண்ண போறோம் சோ உங்களோட ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வந்து x + y = 6 னு இருக்கு and இங்க வந்து xy = 8 னு இருக்கு இங்க ஒருவேளை இங்க சம் ஆஃப் தி டம்ஸ் இல்ல டிஃபரன்ஸ் ஆஃப் தி டம்ஸ் இருந்தது அப்படினா நமக்கு வந்து எலிமினேஷன் மெத்தட் கூட பண்ணிரலாம் பட் இங்க இப்போ எலிமினேஷன் இஸ் நாட் பாசிபிள் நான் அதனால என்ன பண்ண போறேன்னா சப்ஸ்டிட்யூஷன் மெத்தட் அப்ளை பண்ண போறேன் என்னோட இந்த ஃபர்ஸ்ட் நான் எடுத்துக்கேங்க இந்த ஈக்குவேஷன்ல இருந்து நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட x அந்த பக்கம் ட்ரான்ஸ்போஸ் பண்ணீங்கனா +x அந்த பக்கம் போறப்ப -x ஆகும் அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா அப்ப y = 6 - x னு கிடைக்கும் இப்போ இந்த y ஓட வேல்யூவை நீங்க கொண்டு போய் உங்களோட थर्ड ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க ஓகேவா சோ சப்ஸ்டிட்யூட் your y = 6 - x in your थर्ड ஈக்குவேஷன் அப்ப थर्ड ஈக்குவேஷனை முதல்ல எழுதிக்கோங்க xy = 8 அப்ப இங்க y இருக்கிற இடத்துல நான் இந்த 6 - x சப்ஸ்டிட்யூட் பண்ணனும் அவ்வளவுதான் இப்போ இது ரெண்டும் எப்படி இருக்குன்னா ப்ராடக்ட்டா இருக்கு அது ரொம்ப முக்கியம் நடுவுல எந்த சிம்பலும் இல்ல அப்படினா அது ப்ராடக்ட்னு அர்த்தம் அப்ப y போடுறப்ப நீங்க ஒரு பிராக்கெட் கொடுத்துக்கோங்க 6 - x = 8 ஓகே நவ நம்ம இத இப்போ ஃபர்தரா சால்வ் பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் x ஓட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்க போறோம் ஐ வாண்ட் டு ரிமூவ் தி பிராக்கெட் நான் பிராக்கெட் ரிமூவ் பண்ணனும்னா வெளியில இருக்கிற இந்த வேரியபிள நான் உள்ள மல்டிப்ளை பண்ணனும் சோ ஃபர்ஸ்ட் இருக்கிற டம் ஓடையும் மல்டிப்ளை பண்ணனும் செகண்ட் இருக்கிற டம் ஓடையும் மல்டிப்ளை பண்ணனும் 6 into x 6x and x into x it is minus x square is equal to 8 pass சோ இங்க நம்ம கிடைச்சிருக்க டம் பாத்தீங்கன்னா 6x - x² is equal to 8 னு இருக்கு இல்லையா நமக்கு प्रीवियस प्रॉब्लम எங்கயுமே நம்ம குவாட்ரடிக் கிடைக்கல பட் இங்க குவாட்ரடிக் நமக்கு கிடைச்சிருக்கு குவாட்ரடிக் போய் நெகட்டிவா இருக்க கூடாது அதனால நான் என்ன பண்றேன் இந்த ரெண்டு டம்மை நான் இந்த சைடு ட்ரான்ஸ்போஸ் பண்ணிடுறேன் இந்த ரெண்டு டம்மையுமே ட்ரான்ஸ்போஸ் பண்ணுங்க அப்ப இந்த சைடு எனக்கு எதுவுமே இல்லாதனால 0 ஆயிடும் சோ இது இந்த பக்கம் ட்ரான்ஸ்போஸ் பண்றப்ப உங்களோட +6x வந்து -6x னோ -x² வந்து +x² னோ ஆகும் சோ இது வந்து உங்களுக்கு ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் இது ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல எழுதி கோங்க x² -6x +8 = 0 ஆல்ரெடி நீங்க போன 9th ஸ்டாண்டர்டே படிச்சிருப்பீங்க உங்களோட குவாட்ரடிக் ஈக்குவேஷன் எப்படி ஃபேக்டரைஸ் பண்ணலாம் அப்படினா சம் ப்ராடக்ட் ரூல் மூலமா நம்ம இத வந்து ஃபேக்டரைஸ் பண்ண முடியும் சம் ப்ராடக்ட் ரூல் எப்படி சால்வ் பண்றது அப்படினா இங்க x ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட்டையும் இந்த நம்பரையும் நீங்க ப்ராடக்ட் பண்ணனும் சோ உங்களோட ப்ராடக்ட் வந்து இப்போ உங்களுக்கு என்ன இருக்கு 1 into 8 that is 8 and middle ல இருக்கிற டம் வந்து
sum னு எடுத்துக்கணும் sum is equal to minus 6 இப்போ இதுக்கு நான் ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்க போறேன் என்னோட ப்ராடக்ட் வந்து 8 னு இருக்கு என்னோட sum வந்து minus 6 இருக்கு இங்க நீங்க கண்டுபிடிக்கிற ரெண்டு ஃபேக்டரை ப்ராடக்ட் பண்ணா 8 வரணும் அந்த ரெண்டு ஃபேக்டரியோ அடிஷனோ சப்ராக்ஷனோ பண்ணா minus 6 வரணும் அப்போ நான் இங்க என்ன எடுத்துக்கலாம் I can take one factor as 4 another factor is 2 so 4 2s are 8 but I need to get minus 6 எனக்கு minus 6 வரணும்னா ரெண்டுமே நெகட்டிவா இருந்தா மட்டும்தான் நீங்க ஆட் பண்றப்போ உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஆன்சர் வரும் அப்போ நான் இதுக்கு மைனஸ் கொடுத்துக்கிறேன் இதுக்கு மைனஸ் கொடுத்துக்கிறேன் இப்போ பாருங்க -4 -2 because minus into minus plus positive 8 கிடைச்சிரும் -4 -2 it is -6 ஓகேவா சோ இந்த மாதிரி நீங்க ரெண்டு ஃபேக்டர் ஃபைண்ட் அவுட் பண்ண பிறகு இது கோஎஃபிஷியன்ட் வந்து 1 ஆ இருக்கிற பட்சத்துல நம்ம மிடில் டம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது டைரக்டாவே நம்ம ஆன்சர் எழுதிடலாம் பட் अदर देन 1 வேற நம்பர்ஸ் ஏதாவது இருந்தா நீங்க கண்டிப்பா மிடில் டம் ஸ்ப்ளிட் பண்ணி காமன் ஃபேக்டர் எடுத்துட்டு தான் நீங்க லீனியர் ஃபேக்டர் கொண்டு வரணும் சரியா சோ இது ஆல்ரெடி நீங்க படிச்சிருப்பீங்க பட் இந்த சம்ம பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டெப்ஸ் வந்து இட் இஸ் நாட் நெசசரி சோ நான் டைரக்டாவே ஆன்சர் எழுத போறேன் இங்க என்னோட ஃபேக்டர் ஒரு ஃபேக்டர் வந்து -4 another factor is -2 சோ யூ கேன் ரைட் லைக் திஸ் x -4 x -2 is equal to 0 சோ இந்த லீனியர் ஃபேக்டர தனித்தனியா 0 ஓட ஈக்குவேட் பண்ணீங்கனா x -4 equal to 0 அப்படினா -4 இந்த பக்கம் போகும் கொடுத்து +4 ஆயிடும் சோ x is equal to +4 அடுத்து x -2 equal to 0 -2 இந்த சைடு கொண்டு போ So now we got a 2x value, x is equal to 4 and x is equal to 2 because it is a quadratic equation. Now we have to substitute this value in equation number 1. So இது நீங்கள் பப்டைப் பை substitute பண்ணுங்க. Substitute x is equal to 4, x is equal to 2 in equation 1. என்ன நம்ம 1 வந்து நம்ம substitute பண்ணம் அப்படிலா நமக்கு y கடுச்சினோம். 1 நமக்கு என்ன இருக்கா? x plus y is equal to 6 என்று இருக்கா. முதல்ல ரெண்டு வேல்யூமே சப்ஸ்டிட் பண்ணுங்க ஏன்னா நமக்கு x க்கு வந்து ரெண்டு வேல்யூ இருக்கு ரெண்டுமே சப்ஸ்டிட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் நான் 4 சப்ஸ்டிட் பண்ணேன் அப்படினா எனக்கு என்ன வரும் y is equal to 4 இங்க ட்ரான்ஸ்போஸ் பண்ணீங்கனா 6 -4 y is equal to 2ன்ற ஒரு ஆன்சர் கிடைச்சிரும் and then நீங்க x is equal to 2 னு சொல்லிட்டு நீங்க இதே எக்ஸ்பிரஷன்ல அதே சப்ஸ்டிட் பண்ணுங்க 2 சப்ஸ்டிட் பண்ணீங்கனா 2 plus y is equal to 6 2 ட்ரான்ஸ்போஸ் பண்ணீங்கனா 6 -2 your answer is 4 y is equal to 4 னு கிடைக்கும் ஓகேவா சோ x is equal to 4 and x is equal to 2 and y is equal to 2 and y is equal to 4 and then z is equal to 0 சோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற x ஓட ஆன்சர் y ஓட ஆன்சர் and z ஓட ஆன்சர் இத ஃபைனலா நீங்க எடுத்து எழுதிக்கலாம் என்னென்ன ஆன்சர்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது நீங்க ஃபைனலா எடுத்து எழுதிக்கலாம் சோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் ப்ராப்ளம் கொடுத்திருந்தாங்க because equality of matrices வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கான்செப்ட் உங்களோட ஃபர்ஸ்ட் எக்சர்சைஸ்ல இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்கனா முதல்ல கரஸ்பாண்டிங் என்ட்ரீஸ் ஆர் ஈக்குவல்னு சொல்லிட்டு நீங்க கரஸ்பாண்டிங் என்ட்ரீஸ் ஈக்குவேட் பண்ணிட்டு 1 by 1 சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் மூலமா நீங்க ஈஸியா சால்வ் பண்ணிடலாம் ஏதாவது எக்ஸ்பிரஷன் உங்களுக்கு குவாட்ரேட்டிக்ல கிடைச்சா அது கண்டிப்பா ஃபேக்டரைஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும் நீங்க இந்த மாதிரி சம் ப்ராடக்ட் ரூலோ இல்ல ஐடென்டிட்டியோ அப்ளை பண்ணி நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணி அது மூலமாவும் நம்ம வேரியபிள்ஸ் வந்து நம்ம ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம் சோ இந்த ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் இந்த விஷயங்களை நீங்க கரெக்ட்டா புரிஞ்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் கொடுத்தாலும் உங்களால ஈஸியா சால்வ் பண்ண முடியும் சொல்றேன் Thank you.